தமிழ்நாட்டுக்கு மழைப்பொழிவு எந்தெந்த வகையில கிடைக்குதுன்னு வாங்க பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் சவுத் வெஸ்ட் மான்சூன். ஒவ்வொரு வருஷமும் அரௌண்ட் ஜூன் மந்த்ல இந்த மான்சூன் அரேபியன் சீல ஃபார்ம் ஆகுது. இது கேரளா கோஸ்ட்ல ஃபர்ஸ்ட் லேண்ட் பண்ண ஆரம்பிக்கும். இதுதான் இந்தியால இருக்கிற மோஸ்ட் ஆஃப் த பார்ட்ஸ்க்கு மெயின் ரெய்னி சீசன். ஆனா தமிழ்நாட்டுக்கு குறைவாக தான் மழைப்பொழிவு இருக்கும். ஏன்னா இந்த மான்சூன் விண்ட்ஸ் வெஸ்டர்ன் காட்ஸ்ல மோதும் போது விண்ட்வர்ட் சைட்ல இருக்கிற பிளேசஸ்க்கு அதிக மழைப்பொழிவு இருக்கும். ஆனா நம்ம ஸ்டேட் லீவர்ட் சைட்ல, அதாவது ரெயின் ஷேடோ ரீஜியன்ல இருக்கிறதுனால இந்த மான்சூன்னால தமிழ்நாட்டுக்கு அவ்வளவா மழைப்பொழிவு இருக்காது. செகண்ட் நார்த் ஈஸ்ட் மான்சூன். இதுதான் நம்ம ஸ்டேட்க்கு மெயின் ரெய்னி சீசன். இது அக்டோபர்ல ஸ்டார்ட் ஆகும். அந்த டைம்ல நார்த் ஈஸ்ட் இந்தியால இருந்து சவுத் வெஸ்ட்ல பே ஆஃப் பெங்காலுக்கு winds blow ஆக ஆரம்பிக்கும். இந்த மாய்ஸ்டான winds தமிழ்நாடு அண்ட் கோஸ்டல் ஆந்திரால என்டர் ஆகி அதிக மழைப்பொழிவை ஏற்படுத்துது. இதை தவிர இந்தியன் லேண்ட் மாஸ்ல இருந்து பே ஆஃப் பெங்காலுக்கு வரக்கூடிய ரீட்ரீட்டிங் winds சடனா மாய்ஸ்சர் ஆகுறதுனால நார்த் ஈஸ்ட் மான்சூன் சீசன்ல விசித்திரமான சைக்ளோன்ஸ் உருவாகுது. இதனால மிதமான முதல் கடுமையான மழைப்பொழிவு இருக்கும். இந்த சைக்ளோன்ஸ் இந்தியாவோட ஈஸ்ட் கோஸ்டுக்கு மட்டும் ஸ்பெசிபிக் ஆனது. இந்தியாவுல வேற எந்த இடத்துலயும் இந்த ரெயின்ஃபாலை எக்ஸ்பீரியன்ஸ் பண்ண முடியாது.